ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ட்ரீம் பேந்தர்ஸ். என்னடா புதுசாக வாய்ஸ் வீடியோலாம் போடுறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாம் வியூவர்ஸ், இனிமேல் நம்ம ட்ரீம் பேந்தர்ஸில் ரெகுலராக வீடியோஸ் வரும். வீடியோஸ்னால் சாதாரண வீடியோஸ் இல்லை, ஜேகே வீடியோஸ். என்னடா நாங்கள் யூடியூப் வரதே ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான், இங்கேயும் படிப்பா இருடா ஒன்று அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க வியூவர்ஸ். ஜிகேனா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்பவே ஜாலியான என்டர்டெயின்மெண்ட்டான, அதே சமயம் இந்த உலகத்தில் இருக்க பல விஷயங்களை இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கிற மாதிரியான வீடியோஸ் தான் இந்த ஜிகே செஷனில் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாம் வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் 12 craziest and unusual sounds of animals. நம்ம வீடியோவில் 12வது இடத்த பிடிச்சிருக்குது கேட்டர்பில்லர். என்ன நான் சொல்கிறேன், ஒரு புலி எப்பரா சத்தம் போடுவோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க சொல்கிறேன். என்னடா எடிட்டிங் பண்ணி எங்களை ஏமாற்ற பார்க்குறியா? சின்ன வயசில் எத்தனை புழுவை நசுக்கி நாங்கள் கொண்டிருக்கோம், ஒரு புழு கூட சத்தம் போட்டதே கிடையாது. நீ என்னன்னா எங்ககிட்டயோ புழு சத்தம் போடுதுன்னு கதை விட்ற அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம் வியூவர்ஸ். உண்மைதான், ஆனால் இது எடிட்டிங்லாம் கிடையாது. என்னடா குழப்புற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக ரெப்டைல்ஸ் எனப்படும் ஊர்வன உயிரினங்களுக்கு நம்மளை மாதிரி மூக்கில் மட்டும் சுவாசிக்கிற திறன் கிடையாது, அதுங்களால் தோல்லையும் சுவாசிக்க முடியும். நம்ம சின்ன வயசுலலாம் தவளையை பற்றி படிச்சிருப்போம் ஸ்கூல் புக்கில். தவளையால் தண்ணியிலையும் வாழ முடியும், நிலத்துலையும் வாழ முடியும். அது காரணம் என்னென்னா அதோட தோள்களில் இருக்க ப்ரீத்திங் செல்ஸு தான். அது தவளைக்கு மட்டும் கிடையாது, ரெப்டைல்ஸில் இருக்க முக்கால்வாசி உயிரினங்களுக்கு அது இருக்கும். இந்த பல்லி பாம்பை தவிர மீதி இருக்க எல்லா ரெப்டைல்ஸுக்கும் அது இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், சவுண்ட் எப்படா வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக இது ஒரு சாதாரண மெக்கானிசம் தான். லைக் நம்ம வீட்டில் இருக்க ப்ரெஷர் குக்கர் மாதிரி தான். அந்த புழுவை அவங்க டச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு ஆபத்து வருதுன்னு நினச்சி அதோட தலையை பார்த்திங்கன்னா பின்பக்கமாக ஒரு ப்ரெஷரை ஒன்று கொடுக்குது அது உடம்புக்கு. அந்த ப்ரெஷரை அது கொடுக்கறது மூலயமா தன்னோட உடம்புக்குள்ளார இருக்க காற்றுகளை தோல் வழியாக வெளியே வர வைக்குது. அப்படி வர வைக்கும்போது உருவாகிற ஒரு சவுண்டு தான் இந்த பிபி சவுண்டு. உண்மையிலே இது வாவுன்னு வாயை புழக்க வைக்கிறதில்ல. இங்கே நம்மள பல பேர்த்த எரிச்சல் ஏற்றுற ஒரு விஷயம்னா நம்ம பக்கத்தில் படுத்திருக்கேன் கொரட்டை விடுறது தாங்க. ஆனால் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒருத்தர் விடுற கொரட்டை நம்மளை வாவ் ஸோ க்யூட்டுன்னு சொல்ல வைக்கும். ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாத்தோட குரூப்லேயுமே ஒருத்தன் இருப்பாங்க, ஆளு பார்க்க யானை மாதிரி, குரலை கேட்டால் பூனை மாதிரி இருக்கும். ஆமாங்க, நம்ம வீடியோவில் அடுத்ததாக பார்க்க போகிற ஒருத்தனும் அதே மாதிரி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இருக்குல்ல? நம்ம வீடியோவில் அடுத்து கொடுக்க போகிறவரோட சவுண்டு ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன். வெஸ்டர்ன் டாய்லெட் ஃப்ளாஷ் பண்ணுற மாதிரி எத்தனை பேருக்கு இந்த சவுண்டு இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாகவே அமேசிங்கில். நம்மள பல பேருக்கு மிமிக்ரி பண்ணுற திறமை இருக்கும், ஆனால் இவரோட மிமிக்ரி உங்களுக்கே தலை சுத்த வைக்கும். பாருங்கள், இவரோட மிமிக்ரி சான்ஸே இல்லைல்ல. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருமே மிஷின் மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு சிரிக்கவே மறந்துட்டோம். ஆனால் இப்போ நம்ம வீடியோவில் வரப்போகிற ஒருத்தர் எப்படி கலகலன்னு சிரித்து நோயை விரட்டுறாருன்னு மட்டும் பாருங்கள். நம்ம வீடியோவில் இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது 2 பேருக்கு இடையில இருக்க ஒரு கான்வர்சேஷன். அந்த கான்வர்சேஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகும். நம்ம எல்லாத்தோட குரூப்லேயுமே இன்னொரு கேரக்டர் ஒன்று இருக்கும். சண்டைக்கே போக மாட்டான், ஆனால் எல்லாரையும் அம்புலப்பான், அசிங்கமாக திட்டுவான். அந்த மாதிரி 2 பேரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஊர்லலாம் சும்மாவே உட்காந்துக்கிட்டு
ராஜா மாதிரி இருந்தால் ஒருத்தனை கேட்பாங்க, உனக்கு என்ன மனசில் ராஜா விட்டு கண்ணுக்குட்டின்னு நினப்பா அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒருத்தர் சிட் ஸ்ரீராம் விட்டு ஆட்டுக்குட்டின்னு நினப்பாட்டுக்கு. அவர் பாடுற பாட்டை மட்டும் கேளுங்க. நம்ம ஊர்லலாம் கோழி கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் ஒன்று வச்சுருக்காங்க நம்ம ஆளுங்க. கோழியை பிடிக்கும் போதெல்லாம் அதை யூஸ் பண்ணுவாங்க, பக் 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 அப்படின்னு. அதை இவர் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டாரோ கேட்டுட்டாரோ தெரில, இவரும் அந்த லாங்குவேஜை யூஸ் பண்ணுறாரு. நீங்களே பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறவர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தாங்க. பைரட்ஸ் ஆஃப் தி கரீபியனில் கூட இவர் வந்து மாஸ்க் காட்டியிருப்பார். It's a big burp. What's the matter? நம்ம வீடியோவில் அடுத்ததாக வரப்போகிற ஒருத்தரை கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சிருக்கவும் மாட்டீங்க, கெஸ்ஸும் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆள் தான் அடுத்து வரப்போகிறாரு. ஆனால் இவர் கொடுக்குற சவுண்டு உங்களை கண்டிப்பாக வேறு லெவலில் அமேசிங் படுத்தும்னு நம்புகிறோம். பண்ணுறேன்.